Good evening to one and all present here. I'm Thara. Few words about Lata. As a friend, as an author. Now, as a friend, I know her for the past few years. I could not say friend also. She's my family member too. And as far as myself is concerned, she's very, very, very practical. Very practical lady. With bold heart to express her feelings, whoever it may be in the society, that guts she has. Really, that was the best, that character was really impressive. The next, she's a very beautiful woman. When you just move with her very closely, you'll be able to know she's a very innocent, loving, friendly, hospitality woman. You can see a lot of difference between an author and a friend. As a friend, she is totally different. She is like a pet cat. Very, very beautiful, a lovely person. When you just go to the next field of author, like a tiger. She is very bold enough to just say the words. Very harsh also. It may be very harsh also, but it has inner meaning in it. You should see the meaning and not the words. As far as myself is concerned, I really, Lata, I'm very blessed to have you as my friend, and I love you. Really, and in all my functions, she'll be the chief guest. My daughter's marriage, my son's marriage, and she takes initiative steps in all my family vacations too. And in her last launching, she just launched a magazine called The Way Forward. It fell on October 15th, if I am correct, Lata. October 15th? Yes. October 15th, and she gave me a golden opportunity of writing an article for the 15 continuous magazine issues. I just wrote an article about the know the child. To know the child. It's not only the parents' role, but also the teacher's role, the society role, and everybody has a part of role to play in child's life. So, ipo konja Tamil la pesna nalla irukum. Ellarume indha sex education abdingaradha pesuranga. I am just working as a teacher and spoken English trainer. Basically, I am a psychologist. 40 years I am teaching field. Ipo naanga vandha sex education abdingaradha kudukrom. But sex education அப்படிங்கிறது நம்ம கொடுக்கும்போது ஜெண்டர் பயஸை நம்ம எம்ஃபோசிஸ் பண்ணாமல் இருந்தால் அது பாசிட்டிவாக ஒர்க் அவுட் ஆகுது. இந்த ஜெண்டர் பயஸ் அப்படிங்கிறது இட்ஸ் லைக் எ ரப்பர் பேண்ட். யூ கேன் ஜஸ்ட் ஸ்ட்ரெச் ஒன்லி டு தி மேக்ஸிமம் எக்ஸ்டென்ட். இஃப் இட் கோஸ் பியாண்ட் தட் லிமிட், அந்த ரப்பர் பேண்ட் வந்து கிழியது மட்டும் இல்லை, திருப்பி நம்மளை அடிக்கும். அது போல தான் ஒரு குழந்தைங்கள்ட்ட நம்ம வந்து ஜெண்டர் பயஸை பேஸ் பண்ணி செக்ஸை சொல்லும்போது அந்த குழந்தை தன்னுடைய கூட பிறந்த சகோதரனை கூட தொடர்றதுக்கு பயப்படும். அப்பா கிட்ட போய் ஹக் பண்ண பயப்படும். பிகாஸ் த வே வி டீச் த சில்ட்ரன் இஸ் நெகட்டிவ். யூ டோன்ட் ஹாவ் எனி க்ளோஸ் காண்டாக்ட் வித் த மென். இஃப் யூ சே லைக் தட் தே வில் கெட் ஸ்கேர்ட் ஈவன் டு டச் யர் ஓன் பிரதர் ஆர் ஹர் டேடி ஆல்சோ. ஸோ யூ ஹாவ் யுவர் ஓன் லிமிடேஷன்ஸ். ஆஸ் சர் செட், the education starts from home. Sex education really 100% starts from home. The parents should educate their girl babies in a very, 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 very safest way. And you should insist the girls that the affected person is only females, not males. That is very important. அது ஒன்று நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு இப்போ சொன்னாங்க இல்லையா ஸ்டேஜில் குட் டச் எது பேட் டச் எது அதை மட்டும் சொல்லிக் கொடுங்க. And you should be in a position of easily approachable. அந்த குழந்தைக்கு நீங்கள் அணுகுமுறையில் இருக்கணும். அந்த குழந்தை வந்து எது நடந்தாலும் உங்கள்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் கண்டக்ட் பண்ணி டிஸ்டன்ஸ் இல்லாமல் இருந்தீங்கனாலே கண்டிப்பாக எந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை நம்ம அவாய்ட் பண்ணலாம். அப்பாய்ட் ஃப்ரம் தட் ஆல்சோ வி ஆர் ஜஸ்ட் இன்சிஸ்டிங் தி செக்ஸ் எஜுகேஷன் அண்ட் இன்டர்னல் ஆர்கன்ஸ், ஹியூமன் அனாட்டமி அண்ட் பாசிட்டிவ் திங்ஸும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். எப்படின்னாக்கா இந்த செக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சென்சேஷன் ஆஃப் எக்ஸ்ப்ரெஷன் சேஞ்ச் தான். அது இட் இஸ் ஒன்லி சென்சேஷனல் நேச்சுரல் நீட் ஆஃப் எ மேன்.
அதுவும் நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நெகட்டிவ் மட்டுமே சொல்லி கொடுக்கக்கூடாது. நீங்கள் நெகட்டிவாகவே சொல்லி கொடுக்கும்போது வென் தே அட்டன் த மேரேஜ் ஏஜ் தே வில் நாட் இன்வால்வ் தெம் செல்ஸ் இன் த இன் டு த மேரிட்டல் ஸ்டேட்டஸ். அதுவும் கஷ்டம்தான். அப்போ ரெண்டையுமே நீங்கள் வந்து யூ ஜஸ்ட் என்ன சொல்கிறது, பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தாமரையில் தண்ணீர் போல் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்தந்த ஏஜில் தே வில் கம் டு நோ ஹவு டு பிஹேவ் இன் த சொசைட்டி. அண்ட் இப்போ இருக்கிற ஸ்டேஜில் கண்டிப்பாக மென் விமன் சேர்ந்து தான் வேலை செய்யணும், சேர்ந்து தான் படிக்கணும், சேர்ந்து தான் இருக்கணுங்கிற ஸ்டேட்டஸில் இருக்கும்போது கண்டிப்பாக இது ரெண்டையுமே நீங்கள் சொல்லி கொடுத்தா அது நல்லா இருக்கும், டீச்சர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் வி ஆர் ஆல்சோ எஜுகேட்டிங் த ஸ்டூடெண்ட்ஸ், மேல் செக்ஷன் செப்பரேட்லி, ஃபீமேல் செக்ஷன் செப்பரேட்லி. வி ஹாவ் அ பயாலாஜிக்கல் சிஸ்டம் அண்ட் அனாட்டமிக்கல் சிஸ்டம், எவ்ரி திங் பார்ட் பை பார்ட் வி ஆர் சேயிங். அண்ட் வை த செக்ஸ் டாமினேட்ஸ் ஒன்லி இன் மேல் அப்படிங்கிறதுக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம். பிகாஸ் செக்ஸ் ஆர்கன் இஸ் எக்ஸ்டர்னல் இன் மேல்ஸ், இன் ஃபீமேல்ஸில் அது கிடையாது. அதனால தான் தே ஆர் நாட் ஏபிள் டு ஃபுல்ஃபில் தேர் நேச்சுரல் நீட்ஸ் வென் த லேடிஸ் பிகம் ஓல்ட் ஆர் வென் த லேடிஸ் பிகம் சிக் ஆர் வென் த லேடிஸ் ஆர் நாட் ஏபிள் டு கோஆப்ரேட் வித் த ஜென்ஸ். திஸ் இஸ் ஆல்சோ வி ஜஸ்ட் மேக் த அடலசன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் டு அண்டர்ஸ்டாண்ட். ஆனாலுமே ஒரு இமோஷன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இட் ஷுட் பி கெப்ட் அண்டர் அவர் கண்ட்ரோல். இந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. இட் ஷுட் பி அண்டர் அவர் கண்ட்ரோல். மைண்ட் ஷுட் கண்ட்ரோல் த இமோஷன்ஸ், பாடி ஷுட் நாட் கண்ட்ரோல் த இமோஷன்ஸ். தென் ஒன்லி த ப்ராப்ளம் அரைசஸ் இன் த சொசைட்டி ஃபார் த கேர்ள்ஸ். ஸோ மை ஹம்பிள் ரெக்வஸ்ட் ஃபார் ஆல் த பேரண்ட்ஸ் அண்ட் ஆல் த கார்டியன்ஸ் ஹியர் ஆர் ஆல் த ஆடியன்ஸ் ஹியர், ப்ளீஸ், செக்ஸ் இஸ் அ வெரி பியூட்டிஃபுல் ஃப்ளவர், இட்ஸ் லைக் ரோஸ், இட்ஸ் அ நேச்சுரல் நீட். த வே யூ ஹேண்டில் இட் பிகம்ஸ் குட் ஆர் பேட். ஸோ இஃப் ஐ ஹாவ் டோல்ட் எனி திங் விச் இஸ் நாட் அப் டு யுவர் அக்செப்ட், ப்ளீஸ் பேர் வித் மீ. திஸ் இஸ் அ ஃபேக்ட், திஸ் அ ஃபேக்ட். அண்ட் ஐ எம் ஸோ ஹாப்பி தட் தீஸ் திங்ஸ் ஆர் பீங் ப்ராட் அவுட் வெரி ஈஸிலி டு த சொசைட்டி பை அ ஃபீமேல் லைக் லதா. Really, I expect you to write more and more books which will really reach even the small girl babies. Thanks a lot. Thanks a lot. Anjana, happy to have you here. I think you remember me and you were the first person to interview me in Vijay TV. I just remind you. I hope you remember when I was working in in an international college, you just came to interview with me and I was so happy that she was the first person to interview me in Vijay TV when I was working at an international college as the head of the department of spoken English. And she was very humble. See, I could say a female means very humble, very polite. She never just show off anything that she is being a TV anchor. And really, when I was very happy, I told Anjana also, you are very humble, Anjana, please keep it up. So I think you would have remembered Chani Samutha International. Yeah. So thanks a lot. So there are three female role models are here on the dais, Anjana, Lata, and Gudni, please. So we can just follow them. We can see only three here. You just go out of this hall. You can see many like these people. So many more thanks to everybody. Thanks a lot.